ஹாய், நம்ம இன்றைக்கி ஐஷு சமையலை பார்க்க போகிறது சீஸ் கார்லிக் பிரெட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பொதுவாகவே குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபி கூட. இது அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ரெசிபிஸும் உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வாங்க பார்க்கலாம் இது எப்படி செய்யலான்னு. இப்போ ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அமுல் பட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து சால்ட்டட், அதனால் நம்ம வந்து சால்ட் சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரெஃப்ரிஜிரேட்டரில் எடுத்து வெளியே வைக்கும் போது ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்ம செய்யும் போது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இது நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 10 பூண்டு வந்து நல்லா வந்து நறுக்கி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுங்க. இப்போ அன்சால்டட் பட்டர்னால் நீங்கள் வந்து கொஞ்சமாக சால்ட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஆரிகானோ பவுடர் சேர்த்துக்கலாம், இல்லை சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி எல்லாம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துக்கிறேன். இது வந்து மில்க் பிரெட் தான். ஸோ மில்க் பிரெட்டில் பண்ணுங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ இந்த இதில் வந்து இப்போ கொஞ்சமாக எடுத்து இதில் வந்து ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து சின்ன குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கும்போது சீஸ் வச்சு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பெரியவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா சீஸ் இல்லாமல் ஒன்லி பட்டர் மட்டும் அப்ளை பண்ணி கொடுங்க. இந்த ஸ்டஃபிங்கோடு கொடுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இதில் கார்லிக் சேர்த்துருக்கனால ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணக்கப்புறம் இந்த மாதிரி நான் இன்றைக்கி மில்கி மிஸ்ட் சீஸ் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து மொசரல்லா சீஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கிரேட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு ப்ரெட்டை இதுக்கு மேலே வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்ச பட்டரை இதுக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. அதில் வந்து இதை வந்து கீழ்ப்புறமாக போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ வந்து மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பட்டரை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது எப்போதுமே நம்ம லோ ஃப்ளேமில் தான் பண்ணோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் பண்ணிட்டிங்கன்னா டக்குன்னு கருகிடும். உள்ளே வந்து அந்த சீஸ் வந்து மெல்ட் ஆகாது. இப்போ நல்லா டோஸ்ட் ஆகி வரதுக்காண்டி மூடி ஒரு 1 மினிட் அளவுக்கு நான் வந்து மூடி வச்சு டோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து சீஸ் வந்து நல்லா வந்து உள்ளே மெல்ட் ஆகிருக்கும். இப்போ லைட்டாக அந்த பக்கம் திருப்பி போடுங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு வரணும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அருமையான சீஸ் கார்லிக் பிரெட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பீஸா கட்டர் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகான ஒரு சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி நம்மளுக்கு வந்திருக்கு. இது நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம